Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நாம கோகனட் ஷெல்லும் கார்ட்போர்டும் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான வால் ஹேங்கிங் செய்ய போறோம். அதுல இந்த நேம் போர்டு இருக்கு இல்லைங்களா, இத வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். சரி வாங்க இந்த வால் ஹேங்கிங் எப்படி செய்யறதுன்னு பார்த்தறலாம். நான் ஃபர்ஸ்ட் வந்து கார்ட்போர்ட் எடுத்துர்க்கேன். கார்ட்போர்ட்ல இது மாதிரி ஹார்ட்டின் ஷேப் வரைஞ்சிருக்கேன். அது கூட வந்து கிளைகள் இருக்க மரக்கிளை இருக்கிற மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன். அடுத்தது அந்த ரெண்டு தேங்காய் ஷெல் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து நான் ட்ரேஸ் எடுத்துக்கிறேன். இது மாதிரி இது எதுக்குன்னா ரெண்டு ஆங்கிரி பேர்ட்ஸ் வந்து மரத்தோட கிளையில உட்காந்துருக்க மாதிரி நம்ம செய்ய போகிறோம். இப்போ இது எல்லாமே வரைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கார்ட்போர்டோட எட்ஜஸ் வந்துட்டு நம்ம ஸ்மூத் பண்ணணும். அதை வந்து நம்ம மாஸ்கிங் டேப் யூஸ் பண்ணி நம்ம ஈவன் பண்ணிக்கலாம். மாஸ்கிங் டேப் யூஸ் பண்ணி எட்ஜஸ் எல்லாத்தையும் ஈவன் பண்ணதுக்கப்புறமேட்டு நம்ம பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து ஹார்ட்டினுக்கு வந்துட்டு ப்ளூ கலரும் அந்த மரக்கிளைக்கு ப்ரௌன் கலரும் அடிச்சிருக்கேன். இப்போ நம்மளோட ஃப்ரேம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம தேங்காய் ஷெல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம கலர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை எப்படி கலர் பண்ணணும்னா, தேங்காய் ஷெல்லோட ஒரு பகுதி வந்து லைட்டாகவும் மற்ற ரெண்டு பகுதி வந்து டார்க்காகவும் கலர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு தேங்காய் ஷெல்லை வந்து பிங்க் கலர்லேயும் இன்னொரு தேங்காய் ஷெல்லை வந்து ப்ளூ கலர்லையும் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம வந்து இந்த ஆங்கிரி பேர்டுக்கு நம்ம கிரெஸ்ட், அதாவது கொண்டை செய்ய போகிறோம். அதுக்கு தேங்காய் நார் எடுத்திருக்கேன். இது மாதிரி கொஞ்சமாக இருந்தால் போதும். தேங்காய் நார் எடுத்து நம்ம அந்த ஃப்ரேம் நம்ம தேங்காய் வச்சு கட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி க்ளூகன் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபெவிகால் யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். இப்போ இதை ஒட்டிட்டு நாம் இதை வந்து கலர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இதுக்கு ப்ளூ கலர் பண்ணியிருக்கேன். இதை கலர் பண்ணி முடிச்சுட்டு நம்ம கலர் பண்ணி வச்சுருக்கேன் அந்த தேங்காய் ஷெல்லையும் இதுலேயே ஒட்டிடலாம். அடுத்தது ஆங்கிரி பேர்டுக்கு கண்ணு செய்யணும். அதனால் ஒரு A4 ஷீட்டில் இது மாதிரி கண்ணு வரைஞ்சி நம்ம அதை வந்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு செட்டு கண்ணு வந்துட்டு நான் பிங்க் கலரில் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்தது நம்ம ஆங்கிரி பேர்டுக்கு மூக்கு செஞ்சிடலாம். மூக்கு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி கலர் ஷீட் எடுத்திருக்கேன். இது மாதிரி குட்டியாக ஒரு கலர் ஷீட் எடுத்து அதோட 4 சைட்ஸையுமே இது மாதிரி மடித்து விட்டுடலாம். அது மடித்து விட்டுட்டு அதை ரெண்டாக அப்படியே மடிச்சிட்டோன்னா நம்மளோட மூக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்தது நம்ம ஆங்கிரி பேர்டுக்கு வால் செய்ய போகிறோம். வால் செய்கிறதுக்கு A4 ஷீட்டில் நான் வந்து வால் வரைஞ்சி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதையும் வந்து நம்ம கலர் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் இன்னொரு செட்டு பிங்க் கலர்லேயும் கலர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது ஆங்கிரி பேர்டுக்கு ரெக்கை செய்ய போகிறோம். இதுக்கு வந்து A4 ஷீட்டில் ரெக்கை வரைஞ்சி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து 2 சைஸில் எடுத்துக்கோங்க. ஒன்று வந்து சின்னதாக எடுத்துக்கோங்க, இன்னொன்று கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம ஒரு செட் வந்து ப்ளூ கலர்லேயும் இன்னொரு செட் வந்து பிங்க் கலர்லேயும் செஞ்சு கலர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது இது எல்லாத்தையுமே நம்ம கோகனட் ஷெல்லில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கண்ணு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ப்ளூ கலர் கோகனட் ஷெல்லுக்கு பிங்க் கலர் கண்ணும், பிங்க் கலர் கோகனட் ஷெல்லுக்கு ப்ளூ கலர் கண்ணும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது நம்ம செஞ்சு வச்சுருக்க மூக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அதுக்கும் நான் வந்து க்ளூகன் யூஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி இது மாதிரி நல்லா விரிச்சு விட்டிங்கன்னா மூக்கு பார்க்க அழகாக இருக்கும். அடுத்தது நம்ம ரெக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பெரிய சைஸ் ரெக்கையை வந்து ஆங்கிரி பேர்டுக்கு வெளி சைட்லேயும், குட்டி சைஸ் ரெக்கை வந்து 2 ஆங்கிரி பேர்டுக்கும் சென்டர்லேயும் இருக்கிற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதே மாதிரி நான் பிங்க் கலர் ஆங்கிரி பேர்டுக்கும் ஒட்டியிருக்கேன். அடுத்தது நம்ம வாலை ஒட்டிக்கலாம். வால் வந்து கோகனட் ஷெல்லோட அடி சைடில் இப்படி ஒட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஆங்கிரி பேர்ட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நான் வந்து A4 ஷீட் யூஸ் பண்ணி குட்டி குட்டி இலைகள் எல்லாம் கட் பண்ணி பெயிண்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் வந்து அதையும் வந்து அந்த கிளைகளில் நான் ஒட்டிக்க போகிறேன். அதையும் நம்ம க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். நீங்கள் ஃபெவிகால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம இதை வந்து வாலில் ஹேங் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சமாக லேஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு 2 பக்கமும் ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஹார்ட்டின் இருக்கு இல்லைங்களா, அதில் பின்புறம் வந்து நம்ம வந்து ஒட்டிக்கலாம்.
லேஸை ஒட்டிட்டு அது மேலே ஒரு குட்டி கார்ட்போர்டு இல்லைன்னா ஷீட் ஏதாவது பேப்பர் இருந்துச்சுன்னா அதை நம்ம ஒட்டிக்கலாம். அப்போ தான் அது வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். அவ்வளோதான், நம்மளோட வால் ஹேங்கிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இதில் என்ன எக்ஸ்ட்ரா பண்ணேன் அப்படின்னா, இதில் வந்து ஒரு நேம் போர்டு செஞ்சு நான் அதை இது கூடயே அட்டாச் பண்ணிட்டேன். இந்த நேம் போர்டு எப்படி செய்கிறதுன்றதை நான் வந்து அடுத்தது ஒரு வீடியோ தனியாகவே அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பை, டேக் கேர்.